நமஸ்தே. இன்னைக்கு நம்ம 2வது அத்தியாயத்தில் 64வது ஸ்லோகத்தை பார்க்கலாம். ராகத்வேஷ வியுக்தைஸ்து விஷயானிந்திரியைஷ்சரன் ஆத்மவஷ்யைர்விதேயாத்மா பிரசாதமதிகச்சதி. ராகத்வேஷ வியுக்தைஹி து விஷயான் இந்திரியைஷ்சரன் ஆத்மவஷ்யைஹி விதேயாத்மா பிரசாதம் அதிகச்சதி. பகவான் இதுக்கு முன்னாடி 2 ஸ்லோகங்களில் ஷமஹ தமஹ இல்லாதப்ப ஒரு மனுஷன் எப்படி தன்னோட நாசத்தை அடையிறான் அப்படிங்கிறத 7 படிகளில் காமிச்சிருந்தார். விஷயங்களை சிந்தனம் பண்ணுறதுனால அதோட ஒரு பற்றுதல் ஏற்படுறது, பற்றிலிருந்து ஆசை பிறக்கிறது, அது கிடைக்காதப்ப அது கோபமாக மாறுறது, கோபத்திலிருந்து எது சரி எது தவறுன்னு ஆலோசிக்கிற அந்த சக்தி போகிறது, அப்புறம் குரு மூலமாக சாஸ்திரங்கள் மூலமாக கேட்டு தெரிஞ்ச அந்த ஞானம் மறந்து போகிறது, ஸ்மிருதி பிரம்சத்திலிருந்து கடைசியில் புத்தி ஒரு மனுஷனுக்கு நாசத்தை அடையிறது, அப்புறம் அவன் நாசத்தை அடையிறான் அப்படின்னு பகவான் சொன்னார். இது எல்லாமே பகவான் அர்ஜுனன் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லிட்டு வரார். ஸ்தித பிரக்ஞன், யாரோட ஞானம் நிலச்சிடுச்சோ அப்படி கேட்குறப்ப அர்ஜுனன் பிரஜேத கிம், எப்படி நடந்துப்பார், எப்படி அவருடைய செயல்கள் இருக்கும், அதுக்கு பதில் இங்கே இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறாரு. இப்போ பகவான் ஷமஹ தமஹ அப்படின்னு சொல்லிட்டு வந்தார். அப்போ ஒரு ஞானி தன்னோட தினப்படி செயல்களை எப்படி செய்வான்? விஷயங்களில் போகாமல் இருக்க முடியாதே, அவனும் பார்க்க தான் வேணும், கேட்க தான் வேணும், அவனோட செயல்களை செய்ய வேணுமே, வாழறதுக்காகவாது. அப்போ அந்த ஞானி இந்திரியங்களை எப்படி பயன்படுத்துவான் அப்படிங்கிறத பகவான் இந்த ஸ்லோகத்தில் சொல்லியிருக்கார். அந்த ஞானி விஷயங்களை இந்திரியைஹி சரண், இந்திரியங்களால் விஷயங்களை கிரகிச்சுப்பான். ஆனால் ராகத்வேஷ வியுக்தைஹி, அவனுக்கு ராகமும் இல்லை, துவேஷமும் இல்லை, பற்றுதலும் இல்லை, வெறுப்பும் இல்லை. அவனோட இந்திரியங்கள் எல்லாம் அவனோட வசத்தில் இருக்குது. அதை தான் பகவான் ஆத்மவஷ்யைஹி அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட அவனை பகவான் விதேயாத்மா அப்படின்னு கூப்பிடுறாரு. விதேயாத்மா அப்படின்னா யாரோட அந்தக்கரணம், அதாவது மனசு புத்தியெல்லாம் அவனோட வசத்தில் இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட அந்த ஞானி இந்திரியங்களை விஷயங்களில் செலுத்துவான், ஆனால் எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாமல் அப்படின்னு சொல்லியிருக்கார். அப்படிப்பட்ட அந்த ஞானி எதை அடையிறான்? பிரசாதம் அதிகச்சதி. பிரசாதம் அப்படிங்கிறது மன தெளிவை குறிக்கும், பூர்ணத்துவத்தை குறிக்கும். அவன் மனசு எதையும் தேடலை, அவனோட மனசில் வெற்றிடம் இல்லை. நம்ம எல்லாரோட மனசுலேயும் ஏதோ ஒரு வெற்றிடம் இருக்கிறதுனால தான் வெளியில் உள்ள பொருட்களோ இல்லை உறவுகளோ அதை நிரப்பிடும் அப்படிங்கிற நம்பிக்கையில் ஒரு பற்றுதலோடையோ இல்லை வெறுப்போடையோ பழகிறோம். ஆனால் இந்த ஞானி எந்தவித விருப்பும் வெறுப்பும் இல்லாத விஷயங்களில் தன்னுடைய இந்திரியங்களை செலுத்துறார் அப்படின்னு பகவான் இங்கே சொல்லியிருக்கார். இதை யோசிக்கிறப்ப ரமண மகரிஷியோட வாழ்க்கையில் நடந்த ஒரு கதையை பார்க்கலாம். ஒரு வாட்டி ஒரு பெரிய பணக்காரர் ரமண மகரிஷியை பார்க்க வந்தாராம். மகரிஷியை பார்க்க வந்தப்போ ஒரு டைமண்ட் மோதிரத்தை எடுத்துட்டு வந்து மகரிஷியோட கையில் போட்டு விட்டாராம். மகரிஷி ஒன்றும் சொல்லலை. ஐயோ, எனக்கு போய் என் டைமண்ட் போட்டு என் மனசில் ஆசையை தூண்டுற, இப்படியெல்லாம் அவர் எதுவும் கேட்கலை. போட்டார், இவரும் ஒன்றும் சொல்லலை, கம்முன்னு இருந்தார். கொஞ்ச நாள் கழித்து அந்த பணக்காரர் திருப்பி ஏதோ விஷயமாக பார்க்க வந்தப்போ மகரிஷியோட கையில் அந்த மோதிரம் இல்லையாம். உடனே பதட்டம் அடைஞ்சு, மகரிஷி உங்கள் கையில் நான் ஒரு மோதிரம் போட்டிருந்தேனே, வைர மோதிரம், அது எங்கே இப்போ அப்படின்னு கேட்க மகரிஷி சொன்னாரா, யாரோ ஒருத்தர் போட்டாங்க, யாரோ ஒருத்தர் எடுத்துகிட்டு போயிட்டாங்க. எந்த விருப்பும் இல்லை, எந்த வெறுப்பும் இல்லை எதோடையும். மோட்சத்தை பற்றி சுருக்கமாக ஒரே சொல்லில் சொல்லணும் அப்படின்னா பூர்ணத்துவம். இங்கிலீஷில் சொல்லணும் அப்படின்னா ஃபீலிங் கம்ப்ளீட். எந்த ஒரு விஷயமோ உறவோ தேவையில்லை, நம்மளை
முழுமைப்படுத்துறதுக்கு. நான் முழுமையானவன் அப்படிங்கிறத உணர்றது தான் மோட்சம். நம்ம மேலும் அடுத்த ஸ்லோகத்தோட பின்னாடி கண்டினியூ பண்ணலாம். தன்யவாதக.